ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஷூட் அவுட் சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா Scarlett அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் தான் அன்பாக்ஸ் பண்ண போறோம். இந்த Scarlettனா வீட்டில் வந்து ஜக் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து இது எலக்ட்ரிக்ல. இது யார் யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, வீட்டில் நம்ம குழந்தைங்க வயசானவங்க அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா ஸ்பாட்ல நம்ம சுடு தண்ணி வச்சு இது பண்ணிக்கலாம். அன்பாக்ஸ் பண்ணி எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்க்க போறோம் Scarlett SC20ங்கிறது. மழை காலத்தில் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக நம்ம ஹாட் வாட்டர் வைக்கணும் அப்படிங்கிறப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எலக்ட்ரிக்கில் தான் யூஸ் ஆகும். இப்போ ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னென்ன வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சைஸு எல்லாம் போட்டிருக்காங்க. இது வாங்குற பை லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அங்கே போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம டீ வேணால் டீயும் வச்சுக்கலாம், காஃபி அந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம இப்போ மேக்ஸிமம் வாங்குறதுக்கு மழை டைமில் ரொம்ப எல்லாத்துக்கும் சளி இருமல் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் ஹாட் வாட்டர் குடித்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ டப்புன்னு நம்ம இதில் வந்து ஹாட் வாட்டர் வச்சு குடிச்சிக்க முடியும். சரி, ஃபஸ்ட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே ஒரு செக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது போகிற சார்ஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம சார்ஜ் பார்ப்போம். சார்ஜ் சிம்பிள் தாங்க, ஒயர் சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம ஜக்கு பார்த்தோம்னா ஆன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா Scarlett இதில் போட்டிருக்கு பேர். இது வந்து இண்டிகேஷன் சுவிட்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுத்துருக்காங்க இதெல்லாம். அதுக்கப்புறம் கீழே வந்து சார்ஜிங் போர்ட்டு, இந்த சார்ஜ் கரெக்டாக இதில் ஃபிட் ஆகிற மாதிரி போடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பின்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பின்னு மாதிரி இருக்கு, சுற்றி கரெக்டாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் இது ஓப்பன் பண்ணோம்னா நம்ம இதுக்குள்ள தண்ணி ஊற்றிக்கலாம். மேக்ஸிமம் 1 லிட்டர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி பெருசாக ஒன்றும் கொடுக்கல, இதில் நார்மலாக சிம்பிளாக ஹேண்டியாக இருக்கு. அப்புறம் சார்ஜ் போடுறது அதே மாதிரி தான், நம்ம கரெக்டாக சார்ஜ் கீழே வச்சுட்டு இந்த ஸ்லாட்டில் கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணணும். ஃபிட் வச்சு திருப்பெல்லாம் முடியாது, சும்மா நார்மலாக இப்படி வச்சானாலே போதும், கரெக்டாக ஃபிட் ஆகிடுது. அவ்வளோதான். இப்போ இது சார்ஜ் நம்ம போட்டாச்சு. இப்போ பவர் சாக்கெட்டில் கொடுத்து இது எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. செட் பண்ணியாச்சு. செட் பண்ணதுக்கப்புறம் வந்து பவர் சாக்கெட்டில் போடலாம். பவர் சாக்கெட்டில் போட்டாச்சு. சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து லைட் எரியல, அது வந்து இதில் சுவிட்ச் கொடுத்துருப்பேன்னு சொன்னாங்க. ஹேண்டில் போட்டதுக்கப்புறம் நமக்கு இதில் இண்டிகேஷன் லைட் எரியுது. நம்ம இது ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து குடிக்கிற தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றினதுக்கப்புறம் இது க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இதை ஆன் பண்ணி விட்டாச்சு. ஆன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 10 to 5 செகண்ட்ஸ்லேயே சீக்கிரமாக ஹீட் ஆகிடுது. ஹீட் ஆகினா உங்களுக்கு உடனே ஆட்டோமேட்டிக்காக இதே ஆஃப் ஆகிடும். இது சவுண்ட் நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். நல்லா இது சூடாகிட்டு இருக்கு. அதுவே நல்லா சூடாகிடுச்சுன்னா அதுவே இந்த சுவிட்ச் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சுவிட்ச் வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக அதே ஆஃப் ஆகிடும். நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். இது வந்து ஆன் பண்ணி விட்டுருக்கேன், இது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அதே ஆஃப் ஆகிடும். சவுண்டு கம்மியாகிடுச்சு, நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் தண்ணி.
இதில் பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே கட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும். கீழே பிடிச்சிக்கலாம், கீழே பெட்டராக இருக்குது. இது ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தண்ணி வந்து நல்லா சூடாகிடுச்சு. மழை டைமில் வந்து நம்ம தண்ணியை வந்து சீக்கிரமாக சுடு தண்ணி வச்சு குடிச்சிக்கலாம். இதில் வந்து நீங்கள் லைட்டாக அந்த துளசி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த துளசியை வந்து லைட்டாக இதில் போட்டு நீங்கள் குடிச்சிங்கனாலும் மழை காலத்தில் இரும்பல் சரியெல்லாம் வராமல் இருக்கும். வந்து இது வந்து ஒரு செம்பில் மாற்றி பார்க்கலாம் எவ்வளோ ஹீட்டாக இருக்குன்ட்டு. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றலாம். ஓகே, நம்ம சூடாக குடிக்கிறதுக்கு தண்ணி ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடாகவே இருக்கு. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து சுடு தண்ணி வைக்கிறப்போ நம்ம கேஸ் எல்லாம் இது பண்ணி வேஸ்ட் ஆகும். இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்தாலும் அதே மாதிரி தான். இது வந்து தண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.